எல்லாம் வருது ஆனால் எவ்வளோ அது டிக்கெட் வேணுமாண்ணா கேட்டீங்க உள்ள போலாமா வெண்டைக்காய் அக்கா எவ்வளோது 60 இல்லை இங்கே இருந்தால் ஜாஸ்தி வாங்கக்கூடாதுல்ல ஸோ அங்கே போனால் 200 300 வாங்கிக்கலாம் முட்டையில் ட்ரெஸ் இல்லை அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அக்கா சொன்னாங்களே அவங்களுக்கு தனித்தனி பிரிக்கணும். வெண்டைக்காய்க்கு ஒரு வீடியோ, ஒரு பொருவாட்டுக்கு ஒரு வீடியோ.
போய் சாப்பிட்டு வரலாம் ஜூஸ் கொடுத்தாரு ஜூஸ் எல்லாம் ஒரு